கிருஷ்ணா, இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய நானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादे सदारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. நம்ம சதாச்சார் கிளாஸ்ல 2 கிளாஸ் நம்ம பார்த்திருக்கோம். என்ன அப்படின்னா அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்ன பிரின்சிபல்ஸ் என்னென்ன ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது எல்லாம் நம்ம 2 கிளாஸ்ல பார்த்திருக்கோம். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு லெசன் 2 நம்ம பார்க்க போறோம். இந்த லெசன் 2 பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு சின்ன நம்ம ஒரு ஞாபகப்படுத்திக்கலாம். நம்மளுக்கு என்ன பார்த்தோம் அப்படிங்கறது நம்ம பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். அத ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நம்ம அந்த பிரின்சிபல்ஸ் நம்ம பீஷ்மாச்சாரியார் அவர் 8 வசுக்கள்ல ஒருத்தர், மகாஜனங்கள்ல ஒருத்தர். அவர் கூட அந்த தள்ளாத நிலையில மரணப்படுக்கையில இருக்கும் போது கூட அவர் தன்னுடைய அந்த நியமங்களை விடாம ஃபாலோ பண்ணினார். அத்தனை பேர் காத்திருக்கிறாங்க, ரிஷி முனிவர்கள் எல்லாருமே. அவங்கள எழுந்து நின்று வரவேற்க முடியலன்னா கூட அவர் மனசார வரவேற்கிறார். அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதைகளை எல்லாம் கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி நியமங்களை அவங்க ஃபாலோ பண்றாங்க. சோ அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கடைசியா ஒரு பாயிண்ட், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கான்சிக்வன்சஸ் ஆஃப் நியமாகிரகா. கான்சிக்வன்சஸ் ஆஃப் நியமாகிரகா. நியமம் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும், அது ரூல்ஸ் அப்படின்ட்டு. சோ ஆக்ரஹா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈகர்னஸ் டு அக்செப்ட். சோ அத ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப ஈகரா இருக்கிறது அந்த நியமங்களை. அப்போ இன்னொன்னு எந்த புக் எடுத்துக்கலாம் மாதாஜி? எந்த புக் எடுத்துக்கலாம் பிரபு? உங்களுக்கு அந்த ஹேண்ட் புக் கொடுத்திருப்பாங்கல்ல பிரபு. ஹேண்ட் புக் கொடுக்கலைன்னா சொல்லுங்க, நான் மறுபடியும் சாஃப்ட் காப்பி குரூப்ல போட சொல்றேன் நான். சரி மாதாஜி. நான் இன்னைக்கு அட்மின் கிட்ட சொல்லி நான் போட சொல்றேன். நீங்க அதை பாகவதம் புஸ்தகம் எடுத்துக்கணுமா, பக்தி சார ரசாந்தம் எடுக்கணுமா அப்படின்றத கேட்டேன். பாகவதம் புஸ்தகம் எடுத்துக்கணுமா, பக்தி ரசாந்தம் புத்தகம் எடுக்கணுமா? எடுத்துக்க வேணாம், நான் உங்களுக்கு சாஃப்ட் காப்பி நான் அனுப்ப சொல்றேன். நீங்க அதை மட்டும் நீங்க வச்சுட்டா போதும். அங்க ரெஃபரன்ஸ் மட்டும் தான் ஸ்ரீமத் பாகவதம் அந்த மாதிரி பகவத்கீதையில இருந்தெல்லாம் கொடுத்திருப்பாங்க. ஹேண்ட் புக் போதும் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2 விதமான இந்த வைஷ்ணவ கல்ச்சர்ல 2 விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் 2 விதமா இருக்கு. ஆக்ரஹா, ஏ டபுள் ஏ போட்டிருக்காங்க.
அந்த இது அக்ரஹா, ஒரே ஒரு ஏ. சோ நியமாக்ரஹா, ஆக்ரஹா அப்படின்னா eagerness to accept. அப்ப அக்ரஹா அப்படின்னா failure to accept. நம்ம அதை ஃபாலோ பண்ண தவறிடுறோம் அப்படிங்கறத வந்து இங்க வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுல வந்து 2 விதமான விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து லிபரல், இன்னொன்னு வந்து கன்சர்வேட்டிவ் அப்படின்னு இருக்கு. அது வந்து கன்சர்வேட்டிவ் அப்படின்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. சோ இன்னொன்னு என்ன லிபரல் அப்படின்னா நம்ம கால தேசத்திற்கேற்ப இடம், நம்ம டைம் அண்ட் பிளேஸ் நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, அதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கலாம். இப்ப வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து கோயிலே இருக்காது அப்படிங்கும் போது ஒரு ஹால்ல வச்சு அவங்க வந்து டெம்பிள் ப்ரோக்ராம் எல்லாம் நடத்துவாங்க. சோ அது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இஸ்கான்ல. அதே மாதிரி பகவானுக்கு வாசனை உள்ள மலர்கள் தான் வந்து ஆஃபர் பண்ணணும் இருக்கு. ஆனா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அந்த பூக்கள் வாசனை மலர்கள் கிடைக்காதப்போ அந்த மலர்களை எடுத்துட்டு வந்து அதுல வந்து பிராக்ரன்ஸ் அந்த இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்றாங்க அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி சின்ன சின்ன இது எல்லாம் வந்து சாஸ்திரம் வந்து ஒத்துக்குது. சோ அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஆனா ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ்க்காக வந்து அந்த சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாமே ஒழிய பர்சனல் ரீசன்ஸ்க்காக நம்ம ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது நியமங்களை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு மாத்திரை, ஒருத்தர் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறார், ஒரு மாத்திரை எடுத்துக்கணும், ஏதோ வேக்சினேஷனோ மாத்திரை ஏதோ எடுத்துக்கணும், அதுல வந்து சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் அந்த மாத்திரையில கலந்து இருக்கிறது அப்படின்னா அத வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட போய் கேட்டு அவங்களுடைய வழிநடத்தலின் படிதான் நம்ம வந்து வேற மாத்திரை, நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் அவங்க வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி கேட்டுதான் நம்ம வந்து எடுத்துக்கணுமே ஒழிய நம்மளுடைய கிராண்டட் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்க கூடாது. அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸோட தான் நம்ம அந்த ரிலாக்ஸேஷனை எடுத்துக்கணும். இதுதான் வந்து லிபரல் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது அந்த நியம அக்ரஹா சொன்னேன் பாத்தீங்களா, அதுல முக்கியமான 4 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்னா, மீட் ஈட்டிங் கூடாது, அப்புறம் இன்டாக்சிகேஷன் கூடாது, கேம்பிளிங் கூடாது, இல்லிசிட் செக்ஸ் கூடாது. சோ இதுல வந்து மீட் ஈட்டிங் அப்படிங்கறத வந்து ஏன் அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு உயிரை கொண்டு சாப்பிடும் போது நம்ம கிட்ட இருக்கிற கருணை வந்து நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டே இருக்குது. நமக்குள்ள நம்ம அசுர குணம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. சோ அதனால நம்ம அதை வந்து தவிர்த்திடணும். சோ எந்த உயிரினத்தையும் நம்ம வந்து கஷ்டப்படுத்த கூடாது. எல்லா உயிரினங்களுக்குள்ளயும் பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார். சோ நம்ம எல்லாருமே, அது ஆடு மாடு கோழி எதுவா இருந்தாலும் சரி, தாவரங்களா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ அதானா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மனுஷங்களை வந்து நம்ம மதிக்கிறவே ஒழிய ஒரு மத்த உயிரினங்களை வந்து நம்ம மதிக்கிறது கிடையாது. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. எல்லா ஒரு மனுஷனா இருந்தாலும் ஒரு வேற ஒரு மிருகமா இருந்தாலும் தாவரமா இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து அவர் சமமாதான் பாக்குறாரு. எல்லாருமே பகவானுடைய பிள்ளைகள் தான். அதனால எந்த ஒரு உயிரினத்துக்கும் நாம வந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது, அதை கொன்னு சாப்பிடக்கூடாது. சோ அதுதான் வந்து நோ மீட் ஈட்டிங். அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இது வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஹியூமன் பீயிங் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு பேசிக் நியமங்கள். இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணதான் வேணும். அடுத்தது வந்து இன்டாக்சிகேஷன். ஏன் இன்டாக்சிகேஷன்? போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் போது நிதானம் தவறி விடுகிறது. அப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கறதே நம்மளுக்கு வந்து தெரியாம போயிடுது. அதனால நம்ம வந்து பாவச் செயல்கள் நம்ம வந்து செய்யறோம். அதனால இன்டாக்சிகேஷன் கூடாது. அடுத்தது வந்து கேம்பிளிங். கேம்பிளிங் அப்படின்னாவே மத்தவங்களை ஏமாத்துறதுதான் இல்லைங்களா? அது ஒரு நல்ல குணமே கிடையாது. அதனால கேம்பிளிங்கும் நம்ம பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து இல்லிசிட் செக்ஸ். அது கூடவே கூடாது. பகவானே ஸ்ரீராமரா இருந்து ஏகபத்தினி விரதனா இருந்து எப்படி வாழணும் அப்படின்னு நம்மளுக்கு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாரு. சோ அந்த நியமங்களை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில் அப்படிங்கிறது தான் பகவானுடைய தாற்பயம். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த ரெகுலேஷன்ஸ், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இந்த நியமாவை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம we are very eager to accept நியமாக்ரஹா. இதுல இருந்து தவறிட்டோம் அப்படின்னா அக்ரஹா. நம்ம ஃபெயிலியர் டு அக்செப்ட் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம பார்த்தோம்.
அதுல லிபரல்னா என்ன, கன்சர்வேட்டிவ் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சோ இப்போ நம்ம கிளாஸ் இதுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, என்னென்ன பிரின்சிபல்ஸ பார்த்தோம், இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ பார்த்தோம். அப்போ அடுத்தது வந்து கண்டிப்பா 16 ரவுண்ட்ஸ் வந்து நம்ம வந்து சாண்ட் பண்ணணும். அந்த 16 ரவுண்ட்ஸ் எதுக்காக சாண்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த பாவங்கள் எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருக்கிறோம் நம்ம. பகூனாம் ஜென்மனாம் அந்தே. சோ அதுல 84 லட்சம் பிறவிகள் இருக்கு. இதுல எத்தனையோ பிறவிகளை கடந்து நம்மளுக்கு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. இந்த அந்த கடந்து வந்த அந்த பிறவிகள்ல எத்தனையோ பாவங்களை நம்ம செஞ்சிருப்போம், தெரிஞ்சு தெரியாம. அந்த பாவங்களை எல்லாமே வந்து நம்மை விட்டு விலகினாலொழிய நம்ம வந்து பியோர் பக்தி பகவானுக்கு செய்ய முடியாது. சோ அதனால நம்ம இந்த சாண்ட் பண்ண நம்முடைய பாவங்களை எல்லாம் பகவான் எரித்து சாம்பலாக்குகிறார். அதுவே நம்மளுக்கு மருந்து, அதுவே நம்மளுக்கு அமிர்தம். அதனால இந்த 16 ரவுண்ட்ஸ கண்டிப்பா நம்ம வந்து சாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அடுத்தது இந்த கிருஷ்ண பக்திய நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதும் ஒரு ரூல்ஸ் தான். சோ நல்ல குணங்களிலிருந்து வளர்வதுதான் வந்து பக்தி. சோ சாயில் நல்ல ஃபர்டைலா இருந்தாதான் அதுல வர்ற பயிர் கூட நல்ல செழிப்பா வளரும். சோ அப்போ நம்ம வந்து இந்த நல்ல குவாலிட்டிஸ் அப்படிங்கிற இந்த இத விஷயத்தை வந்து நம்ம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். சோ நியமங்களை நான் ஃபாலோ பண்றேன், அதுல நாம் எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த நியமங்களை ஃபாலோ பண்ணும்போது நான் கரெக்டா தான் பண்றேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வந்து அதுக்கு ஒரு இது வச்சுக்கணும், நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்றோமா அப்படின்னு ஒரு செக்லிஸ்ட் வச்சுக்கணும். சோ அதனால பிரகலாத மகாராஜா வந்து நம்மளுக்கு 9 டைப்ஸ் ஆஃப் ப்ராசஸ் ஆஃப் பக்தி கொடுத்திருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் உங்களுக்கு மறுபடியும் அதை வந்து நான் ஞாபகப்படுத்துறேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். சோ இந்த 9 ப்ராசஸ்ல ஏதாவது ஒன்னு எடுத்துக்கலாம், அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். ஆனா இந்த 9ஐயும் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப உத்தமம். இப்போ ஸ்ரவணம் அப்படின்னா என்ன? ஹியரிங் அபவுட் லார்ட் கிருஷ்ணா, பகவானை பற்றிய அவருடைய நாமம், ரூபம், லீலைகள் இதையெல்லாம் பற்றி கேட்கறது. கீர்த்தனம் அப்படின்னா அவருடைய புகழை பாடுவது. ஸ்மரணம் அப்படின்னா அவ பகவானை பற்றி நேரம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது. பாத சேவனம்னா அட்டெண்டிங் த ஃபீட் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. சோ அர்ச்சனம் அப்படின்னா வர்ஷிப்பிங் லார்ட் கிருஷ்ணா, பகவானை வழிபடுதல். வந்தனம் அப்படின்னா பிரேயர் பண்றது பகவான். தாஸ்யம் அப்படின்னா ஒரு சர்வன்ட போல, எப்படி வந்து ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீராம பிரானுக்கு எப்படி வந்து பணிவிடைகள் செய்தாரோ அந்த மாதிரி தாஸ்யம். அடுத்தது வந்து சக்கியம், ஒரு நண்பரை போலே, அர்ஜுனரை போலே பகவானுக்கு. அடுத்தது வந்து ஆத்ம நிவேதனம், எப்படி பலி மகாராஜா 3வது அடி மண் கேட்கும் போது எதுவுமே இல்ல அவர் கிட்ட கொடுக்கறதுக்கு, தன்னோட தலைய நீட்டி காலை இங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லைங்களா, தன்னையே வந்து பகவான் கிட்ட அர்ப்பணிச்சுட்டார். சோ அந்த மாதிரி fully surrendering unto Lord Krishna. சோ இதுதான் ஆத்ம நிவேதனம். சோ இந்த மாதிரியான ஒரு பக்தி 9 ஸ்டேஜஸ் இது வந்து பிரகலாத மகாராஜா நம்மளுக்கு கொடுத்தது. சோ இதில் ஏதாவது ஒன்றை நம்ம ஃபாலோ பண்ணலாம் நம்ம பக்தி செய்யும் போது. அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும் போது நம்மளுக்கு உத்தமமாக இருக்கிறது. சோ இதுல நம்ம வந்து எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், இதை ஃபாலோ பண்றோமா அப்படிங்கறதெல்லாம் அவங்களுடைய முயற்சியை பொறுத்தது. சோ அடுத்தது வந்து நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், இந்த மாதிரி பயணத்துல இந்த பக்தி பாதையில போகும்போது நம்மளுடைய பக்தி வந்து எந்த ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, ஒரு செக்லிஸ்ட் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவ, பிரேம. இந்த மாதிரி 9 ஸ்டேஜஸ் இருக்கு. சோ இந்த செக்லிஸ்ட வச்சுட்டு நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரத்தா அப்படின்னா ஸ்ரத்தையாக டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம வந்து இன்வால்வ் ஆகணும். சோ ஸ்ரத்தையாக அப்படின்னா ரொம்ப நம்பிக்கையோட, இன்ட்ரெஸ்டோட பகவானை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம வந்து அந்த டிவோஷனல் சர்வீஸ் பக்தி தொண்டிலே ஈடுபட வேண்டும், இன்வால்வ் ஆக வேண்டும். அதுதான் ஸ்ரத்தை. சோ அடுத்தது வந்து சாது சங்கா. சாது சங்கானா இந்த
பகவானை பற்றிய அந்த டிவோஷனல் சர்வீஸ யார் நம்மளுக்கு கொடுப்பாங்க, யார் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா சாதுக்கள், வைஷ்ணவர்கள். சோ அவர்களுடைய சங்கம் நமக்கு அவசியம் தேவை. சோ அவர்கள் பக்தி எப்படி பண்ணணும் அப்படிங்கறது வந்து அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. அதனால அவங்களுடைய அசோசியேஷன் இஸ் மஸ்ட் அப்படின்னு இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பியூர் டிவோட்டிஸ் கூட பழகும் போது சோ அந்த எல்லாத்தையுமே கடந்து வந்தவர்கள், மெட்டீரியல் டிசையர்ஸ் இல்லாம, புலனாசைகள் இல்லாம, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு மட்டுமே வந்து இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த சீனியர் டிவோட்டிஸ், பியூர் டிவோட்டிஸ், அவங்களோட நம்ம பழகும் போது அவர்கள் சொல்லி கொடுக்கிற விஷயங்களை வந்து நாம் புரிந்து கொள்ள ஆரம்பிப்போம். சோ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். சோ இதுதான் வந்து சாது சங்கா அப்படிங்கிறது. சோ ஸ்ரத்தானா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, சாது சங்கானா என்னன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது தேர்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், இந்த ஸ்டேஜ்ல இருக்கோமா, இந்த ஸ்டேஜ்ல இருக்கோமா அப்படின்னு நம்ம செக்லிஸ்ட் வச்சு பார்த்துட்டே இருக்கிறோம். சோ அடுத்தது தேர்ட் ஸ்டேஜ் வந்து பஜன கிரியா. பஜன கிரியா அப்படின்னா பகவானுடைய குணங்கள், லீலைகள் இதை பற்றி எல்லாம் நிறைய கேட்கறது. இதுதான் வந்து பஜன கிரியா. அடுத்தது வந்து அனர்த்த நிவர்த்தி. அனர்த்த நிவர்த்தி அப்படின்னா ஏர்லி ஸ்டேஜஸ்ல பக்தி பண்ணும்போது நம்ம நிறைய தப்பு தவறுகள்லாம் நம்ம செய்வோம். அதை எப்படி இராடிகேட் பண்றது, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இராடிகேட் பண்ணணும் அப்படின்னா, அது வந்து நம்மள வந்து இராடிகேட் பண்ணலைன்னா நம்ம வந்து கரெக்டான பக்தி பாதையில போகல அப்படின்னு அர்த்தம். சோ அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும். சோ இந்த நம்ம வந்து எந்த குணத்துல இருக்கிறோம், எந்த குணத்தை விடணும், எந்த குணத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். சோ நமக்கு வந்து தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் 16th சாப்டர்ல பகவத்கீதை படிக்கும் போது நீங்க படிச்சிருப்பீங்க. பகவான் சொல்றத ஒரு லிஸ்ட் கொடுத்திருப்பாரு, இதெல்லாம் தெய்வீக குணங்கள், இதெல்லாம் அசுர குணங்கள் அப்படின்னு. அந்த தெய்வீக குணங்கள் நம்ம கிட்ட இருக்கா, அசுர குணங்கள் இருக்கா, அப்படி இருந்தா அதை எப்படி, அசுர குணங்கள் கண்டிப்பா இருக்கும் நம்ம கிட்ட, அதுல சந்தேகமே இல்லை. சோ அந்த குணங்களை வந்து எப்படி இராடிகேட் பண்றது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னு சொல்லணும்னா, ஃபால்ட் ஃபைண்டிங், அடுத்தவங்களை மேல வந்து தப்பு சொல்றது அப்படிங்கிறது வந்து ஒரு அசுர குணம். அந்த குணத்தை வந்து நம்ம வந்து எப்படி வந்து எராடிகேட் பண்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட போய் மனசுல இருக்கிறத மனம் திறந்து பேச வேண்டும். எனக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ற குணம் இருக்கு, நான் இத வந்து எப்படி பண்றது அப்படின்னு பணிவோட அவங்க கிட்ட கேட்டு, அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த வழிகாட்டுதலின்படி நம்ம நடந்தோம் அப்படின்னா, அந்த தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம கிட்ட இருந்து எராடிகேட் பண்ண முடியும். சோ அந்த அவங்க கிட்ட பேசுறதுல வந்து, அவங்க அட்வைஸ் கேட்கறதுல வந்து நம்ம வந்து தயங்கவே கூடாது. இந்த ஃபால்ட் ஃபைண்டிங் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்டோரி ஒண்ணு சொல்றேன். ஒரு ராஜா இருந்தாரு. அவர் வந்து எப்பவுமே வந்து நிறைய அன்னதானங்கள் பண்ணுவாரு. அன்னதானம் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாரும் லைன்ல வந்து சாப்பாடு வாங்கிட்டு போய் சாப்பிடுறாங்க. இது வந்து அடிக்கடி நடக்கிற அன்னதானம், மன்னர் தருவது. சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு கழுகு மேல பறந்து போச்சு. அந்த கழுகினுடைய வாயில வந்து ஒரு பாம்பு இருந்துச்சு. அந்த பாம்பினுடைய வாயில இருக்கிற விஷம் வந்து அந்த மேல இருந்து கீழ வந்து அந்த அன்னத்திலே விழுந்துருச்சு. அந்த அன்னத்திலே விழுந்ததுனால அந்த கொஞ்சம் சாப்பாட்ட சாப்பிட்டவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. பிராமணர்கள் இறந்து போயிட்டாங்க. அப்போ ஆஹ் இந்த மன்னருக்கு ரொம்ப வருத்தம். இந்த வழக்கு வந்து கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாரும் வந்து மன்னரை வந்து இவ்வளவு நாள் வாழ்த்துக்கிட்டு இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தூற்ற ஆரம்பித்து விட்டார்கள். பிராமணர்களை கொன்ன அரசன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மன்னருக்கு ரொம்ப வருத்தம் இதுல. இதுல வந்து யாரோட தப்பு சொல்லுங்க பார்க்கலாம். அன்னதானம் கொடுத்த மன்னர் மேல தப்பு இருக்கா, இல்ல தன்னுடைய இரையை தூக்கி கொண்டு போன கழுகின் மேல தப்பு இருக்கா? இல்ல. அப்போ பாம்பின் மேல தப்பா? பாம்புதான் இறந்துருச்சு. இறந்ததுக்கு அப்புறம் அந்த வாயிலிருந்து விஷம் வந்து மேல டிராப்பா அந்த சாதத்துல வந்துச்சு. பாம்பு மேலயும் தப்பு கிடையாது. அப்போ இது வந்து இந்த வழக்கு வந்து கடைசியில எங்க போகுது அப்படின்னா, மன்னர் இறந்ததுக்கு அப்புறமா அங்க போகுது. யம தர்மராஜர் கிட்ட போகுது. அப்ப வந்து சித்திரகுப்தன் வந்து சொல்றார், நான் வந்து இந்த பாவத்தை யாருடைய கணக்கிலே எழுதுவது அப்படிங்கிறார்.
யம தர்மராஜர் வந்து என்ன சொல்றார், கொஞ்சம் பொறு அப்படிங்கிறாரு. சரி கொஞ்சம் பொறுத்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆயிட்டு இருக்கும்போது அந்த மன்னரிடம் அந்த மன்னரை வந்து அந்த மன்னருடைய அரண்மனைக்கு வழி கேட்டு யாரோ வந்து யாத்ரீகர்கள் வருகிறார்கள். அப்போ அவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாது. அப்போ அந்த அரண்மனை பேரை சொல்லி அங்க எப்படி போகணும் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது அங்க அந்த அதே கொஞ்ச தூரத்துல இருந்த ஒரு லேடி கிட்ட வந்து கேக்குறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, யாரு அந்த விஷம் வச்சு பிராமணர்களை அன்னதானங்கிற பேர்ல பிராமணர்களை கொன்ற அந்த அரண்மனைக்கா நீங்க போறீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ உடனே இத பார்த்து கொண்டிருந்த யம தர்மராஜா சொல்றார், அந்த பாவக்கணக்கை அந்த பெண்மணியின் மீதுல எழுதிடுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இதுதான் ஃபைன் ஃபால்ட்டிங். சோ தவறு தவறு என்னன்னு நம்மளுக்கு நம்ம பக்கத்திலேயே இருந்தா கூட உண்மை என்னன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? பகலிலே எதுவும் பேச வேண்டாம், இருட்டுல அதையும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஒரு பழமொழி இருக்கு. சோ நம்மளுக்கு எது என்ன நம்ம நேரடியா இருந்தா கூட உண்மை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி வந்து அந்த தப்பை வந்து அவங்க மேல வந்து சுமத்தலாம்? அது தப்பு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஃபைன் ஃபால்ட் பண்ணக்கூடாது. ஃபால்ட்ட வந்து அடுத்தவங்க மேல போடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மாதிரி அசுர குணங்களை வந்து எப்படி இராடிகேட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் அந்த சீனியர் டிவோட்டிஸ் வந்து நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கும்போது நாமும் வந்து இந்த இந்த அசுர குணங்களை இராடிகேட் பண்ண முடியும். அடுத்தது வந்து நிஷ்டா. நிஷ்டா அப்படிங்கிறது பகவான் மேல நிலையான பக்தி, பிக்சட், நம்மளுடைய மனதை வந்து நிலையாக வைத்திருப்பது பகவான் மேல. அதுதான் வந்து நிஷ்ட. ருச்சி. ருச்சி அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இந்த சாண்ட் பண்ணும்போது ஜபமாலையை எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருப்போம். முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சா, இன்னும் வந்து 2 இருக்கா, அதை நாளைக்கு பண்ணிக்கலாமா, சேர்த்து பண்ணிக்கலாமா அப்படின்னு எல்லாம் நினைப்போம். அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நினைச்சிட்டு இருந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தவங்க நாளாக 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 நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்கியூசஸ் தேட மாட்டோம். சோ பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடணும் போகா மந்திரம் எல்லாம் சொல்லி. ஆனா நம்ம சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி இன்னைக்கு சாப்பிடலாமா அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். ஆனா செய்யக்கூடாது. பகவானுக்கு நல்ல சுத்தமா அவருக்கு பிடிச்ச ஐட்டமா சமைச்சு அந்த போகா மந்திரம் எல்லாம் சொல்லி பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம வந்து அதை பிரசாதமா எடுத்துக்கும் போது அதுல கிடைக்கிற திருப்தியும் சந்தோஷத்துக்கும் ஈடு இணையே கிடையாது. சோ அந்த மாதிரி நம்ம எக்ஸ்கியூசஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருந்த நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா இந்த நிலைக்கு நம்ம வந்த உடனே நம்ம என்ன ஆயிடுறோம், சாண்டிங் பண்ணாம நம்மளால இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். அதுதான் வந்து பகவானுடைய அந்த ஹரிக்கதைகள் கேட்காம நம்மளால இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு நம்ம வந்துடுறோம். சோ பகவானை பற்றி பேசாமல் மற்றவர்களுக்கு சொல்லாமல் நம்மளால இருக்கவே முடியாது. இதுதான் வந்து ருச்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆசக்தி அப்படின்னா பகவான் மேல வந்து நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு, பற்று, ஒரு அஃபெக்ஷன் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்துருது. அடுத்த ஸ்டேஜ். அடுத்தது வந்து பாவம். பாவம் அப்படின்னா பகவான வந்து ஏதாவது ஒரு 5 ரசம் இருக்கு இல்லைங்களா? அந்த 5 ரசத்துல ஏதாவது ஒரு ரசம்னா டேஸ்ட். சோ சாந்த ரசம், சக்கிய ரசம், தாச அந்த மாதிரி 5 ரசங்கள் இருக்கு இல்லைங்களா? வாத்சல்யம், மாதுரிய பாவம். சோ இந்த மாதிரி 5 விதமா இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ண தேர்ந்தெடுத்து சாந்தம்னா பகவான சாந்தமா வழிபடுறது. சக்கியம்னா ஒரு நண்பராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு வழிபாடு செய்வது. தாசன்னா ஒரு சர்வெண்ட் மாதிரி ஆஞ்சநேயர் ஸ்ரீராமருக்கு செஞ்ச மாதிரி. வாத்சல்யம் அப்படின்னா நம்ம யசோதாமாயி செஞ்ச மாதிரி. அடுத்தது வந்து மாதுரிய பாவம் அப்படின்னா கோபிகைகள் வந்து எப்படி வந்து பகவானுக்கு பக்தி செய்தார்களோ அந்த பாவம். சோ இந்த மாதிரி வந்து இந்த ரசத்துல ஏதாவது ஒண்ண வந்து நம்ம ஏத்துக்கிட்டு பகவான் கிட்ட நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரியாக ஒரு நிலைமையை வந்து நம்ம மனசுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கிட்டு பகவான் மேல பக்தி செய்யறது அது பாவம். அந்த பாவத்திலேயே நம்ம இருக்கும்போது அது எங்க நம்ம கொண்டு போய் விடும் அப்படின்னு கேட்டா கடைசி நிலையான மிக உயர்ந்த நிலையான பிரேம பக்தி. பிரேம பக்திக்கு கொண்டு போய் விடும். சோ இந்த மாதிரி ஒரு செக்லிஸ்ட வச்சுக்கிட்டு நம்ம எந்தெந்த நிலைகளை எல்லாம் கடந்து வந்திருக்கோம், வந்துட்டோமா இல்லையா, இன்னும் நம்ம கிட்ட அனர்த்தங்கள் இருக்கா, அதை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படிங்கறது எல்லாம் நம்ம வந்து நமக்கு நாமே ஒரு செக்லிஸ்ட் வச்சு செக் பண்ணிக்கணும். அப்போ அதுக்கப்புறமா
டைம் அண்ட் பிளேஸ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கையில எடுத்துக்க கூடாது. நம்ம முதலே பார்த்துட்டோம் இல்லைங்களா? டைம் அண்ட் பிளேஸ வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் என்ன சொல்றாரோ அந்த வழியில தான். டைம் அண்ட் பிளேஸ்னா அந்த ரிலாக்ஸேஷன் அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டும். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸோட தான் நம்ம வந்து செய்யணும். நமக்கு நம்மளுடைய பர்சனல் இதுக்காக நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்படியே இருந்தா கூட டெம்பிள், இப்ப அந்த டைம் அண்ட் பிளேஸ் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அங்க வந்து சில இடங்கள்ல வந்து டெம்பிளே இல்லாத இடத்துல வந்து ஹால் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஹால்ல வந்து பகவானுடைய படமோ அச்சா விக்கிரகமோ ஏதாவது வச்சுக்கிட்டு அங்க வந்து ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை கூட சீனியர் டிவோட்டிஸ் என்ன சொல்றாங்களோ அதன்படி கேட்டு நடக்கணும். சோ பகவானை பற்றி நம்ம எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்ல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா மாயா சக்தி, மாயா முக்குணங்களை நம்ம மேல ஏவி நம்மை வந்து வசப்படுத்தி விடும். சோ நம்ம பார்த்திருக்கோம், மமமாயா துரத்தியா அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய இந்த சக்தி மிகவும் வெல்லுவதற்கு அரியது, மமமாயா துரத்தியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சக்தி நம்மை வந்து என்ன பண்ணிடும், வசியப்படுத்தி விடும். எப்படி வசப்படுத்தும்? முக்குணங்களை நம்ம மேல ஏவி விடுவதன் மூலமாக. சோ நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் பக்தி பண்ணிட்டு இருக்கேன், நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், மாயா எல்லாம் இன்னும் பண்ணிட முடியாது அப்படின்னு நினைப்போம். ஆனா பகவானே சொல்லி இருக்கிறார், நம்ம மறந்துடக்கூடாது, அது என்னுடைய இந்த சக்தி வெல்லுவதற்கு அரியது அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த சக்தியை வந்து எப்படி வெல்லணும் அப்படின்னு கேட்டா, பகவான் கிட்ட வந்து நம்ம முழுசா சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த மாயா சக்தி நம்மை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. சோ யாரிடமிருந்து இதை பற்றி கேட்டு தெரியணும், பகவான் கிட்ட இருந்து வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்களை வந்து பகவான் எப்படி சொல்லியிருக்கிறார், எங்க இருக்கிறார் கிருஷ்ணர், அவர் வந்து எனக்கு சொல்லுவாரா அப்படின்னா ஆமா சொல்லியிருக்கிறார். பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கிறார். சோ அதை படிப்பதன் மூலமாக, சோ ஆச்சாரியர்கள் கிட்ட கேட்கறது மூலமாக, சோ டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஆச்சாரிய குருமார்கள் கிட்ட இருந்து கேட்கறது மூலமா, அப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற அந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸை வந்து படிக்கிறது மூலமா, சோ இந்த மாதிரியான சாஸ்திரங்களை படிச்சு பெரியவங்க கிட்ட இருந்து கேட்கறது மூலமா நம்ம வந்து நல்ல வழிக்கு அது வந்து கொண்டு போய் சேர்க்கும். சோ இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா ஹியரிங். சோ ஸ்ரவணம், ஸ்ரவணம் அப்படிங்கிறதுதான் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சோ இந்த கேட்க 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, பகவான் மேல நம்மளுக்கு ஒரு பற்று வருது இல்லைங்களா? அதனால பகவான் வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல வெல்விஷரா, ஒரு ஃப்ரெண்டா மாறி இருப்பார். நமக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நம்மளுக்கு அருளுவார். அதுக்காக மெட்டீரியல் டிசையர்ஸ ஒரு நாளும் கேட்க கூடாது. மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ், எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஒரு நாளும் கேட்க கூடாது. நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் பாதையில முன்னேறுவதற்கு என்ன தேவையோ அதை வந்து பகவான் நம்மளுக்கு கொடுக்கிறார். சோ கிருஷ்ணா கான்சியஸ பொறுத்த வரைக்கும் நம்ம எதை வந்து பகவான் கிட்ட கேட்கணும் அப்படின்னா, நம்முடைய அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு என்ன வேணுமோ அததான் வந்து பகவான் கிட்ட கேட்கணும். அதை வந்து பகவான் வந்து உண்மையா பக்தியா நம்ம வேண்டும் போது அவர் வந்து அதை நம்மளுக்கு தருவார். அதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா அவர் நம்மளுடைய மனசிலே வந்து பரமாத்மாவாக இருந்து கொண்டு நம்மை வந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். யார் ஒருவர் வந்து கான்ஸ்டன்டா பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இந்த மாதிரியான ஸ்கிரிப்சர்ஸ வந்து கிரந்தங்களை வந்து ஒரு பியோர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கிறாங்களோ, நம்மளுடைய மனதின் களங்கங்கள் எல்லாம் எத்தனையோ ஜென்மங்கள் சேர்த்து வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த களங்கங்கள் எல்லாமே வந்து தீயிலே பட்ட தூசியாக எரிந்து சாம்பலாகிறது. அப்போ நம்ம வந்து மனசுல நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ் வந்து பக்தி அப்படிங்கிறது நம்ம மனசுல இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கு, இருக்கு. ஆனா எப்படி இருக்கு அப்படின்னா அது ஒரு டார்மன்ட் ஸ்டேஜ்ல இருக்கு. எப்படி சில விதைகள் போட்ட உடனே முளைக்கும், சில விதைகள் வந்து அதுக்கு தூங்குற ஸ்டேஜ். அது ஒரு கொஞ்ச நாள் வந்து முளைக்காமையே இருக்கும். அப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சுதான் அந்த விதையே வந்து முளைக்க ஆரம்பிக்கும். டார்மன்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. தூங்கும் நேரம், தூங்கும் பருவம் அதுக்கு. அந்த மாதிரிதான் பக்தி நம்ம மனசுல எங்கேயோ வந்து அடிமனதுல ஆழ்மனதுல எங்கேயோ இருக்கு, அது தூங்கிட்டு இருக்கு. அப்ப ஏன் வந்து தூங்குது அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல பிறப்பெடுத்து வந்த உடனேயே நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம பகவானுக்கும் நமக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை மறந்துட்டோம். மறந்ததுனால நம்மளுடைய பக்தி டார்மன் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. சோ அந்த உறவை மறந்த காரணத்தினால நம்ம இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். சோ அப்போ பகவானை பற்றி கேட்க கேட்க கேட்க, ஹியரிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னேன் பாத்தீங்களா, ஸ்ரவணம். சோ கேட்க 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 அப்போ டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். சோ பியூர் டிவோட்டிஸ் கூட நம்ம பழகும் போது
எப்படி பொறுமையா இருக்கணும், எப்படி பொலைட்டா பேசணும், எப்படி பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அவர்களை பார்த்து நம்ம கத்துக்கிறோம். சோ நம்ம கிட்ட இருக்கிற ரஜோகுணம், தமோகுணம் எல்லாமே நம்மை விட்டு நீங்குகிறது. நான் இப்ப சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஹியரிங்னால, அதாவது சிரவணத்தினாலே நமக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள். சோ அந்த ரஜோகுணம், தமோகுணம் எல்லாம் நம்மளை விட்டு நீங்குகிறது. அது மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட இருக்கிற அந்த மெட்டீரியல் டிசையர்ஸ், இந்த பௌதிகத்துல இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டு இருந்தவங்க இல்லைங்களா, அது மறைந்து விடுகிறது. ஏன்னா நான் எப்படி மறையுது அப்படின்னா, இது எல்லாமே தற்காலிகம், இது எல்லாமே ஒரு நாள் நம்மை விட்டு நீங்கிவிடும், இது நிரந்தரமானது அல்ல அப்படிங்கிற அந்த உண்மை நமக்கு புரிய வரும்போது, நமக்கு அந்த மெட்டீரியல் டிசையர்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ஆசைகளை நீங்குகிறது. அப்போ ரஜோகுணமும் தமோகுணமும் நம்மை விட்டு நீங்கிறதுனால நம்ம நம்மளை எப்பவுமே சத்துவ குணத்துக்கு நம்ம மாறுறோம். சோ சத்துவ குணத்தில் இருந்தா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா போதாது. சத்துவ குணத்துல இருந்தா நம்ம எது வரைக்கும் போக முடியும் அப்படின்னா சொர்க்கலோகம் வரைக்கும் போக முடியும். அங்க போய் நம்முடைய புண்ணிய பலன்கள் தீரும் வரை அனுபவித்து விட்டு மறுபடியும் பிறப்பெடுத்து பூமிக்கு தான் வரணும். அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டா நம்ம நம்மளை சுத்த சத்துவ நிலைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். சோ அங்க இருந்தாதான் நம்மனால பகவானை அடைய முடியும். நம்ம இங்க இருக்கும் போதே கூட நம்ம வசிக்கின்ற இடத்தையே கோலோக விருந்தாவனமாக மாற்றிக்கொள்ளலாம். எப்போ அப்படின்னு கேட்டா நம்ம சுத்த சத்துவ நிலையில் இருக்கும் போது. சோ பகவானை பற்றி கேட்க கேட்க நம்ம கிட்ட இருக்கிற மெட்டீரியல் டிசையர்ஸ் விலகுகிறது. சோ இது எல்லாமே சிரவணத்தினாலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம இதை பாக்குறோம். இதுதான் பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் நியமாகிரகா அப்படிங்கிறது. நான் இப்ப ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. சோ இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வைஷ்ணவ கல்ச்சர்ல இந்த வைஷ்ணவ கல்ச்சர் எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவுடைய டீச்சிங்ஸ் அடிப்படையில தான் நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். இவர்தான் ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம ஃபார்மல் வென்யூஸ் அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம எங்க இந்த மாதிரியான பக்தி செய்கிறோம் அப்படிங்கிறது. இங்க இப்ப இன்னைக்கு லெசன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெம்பிள் நம்ம கோவிலுக்கு போவோம், இல்லைன்னா ஒரு ஹால் ப்ரோக்ராமுக்கு போறோம். சோ அங்க போய் மீட் பண்ணும்போது, இல்ல ரத யாத்திரையிலயோ ஒரு செலிப்ரேஷன் அப்பவோ அங்க மீட் பண்ணும்போது வைஷ்ணவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், அதுதான் இன்னைக்கான லெசன். இன்னைக்கும் அடுத்த வாரத்துக்கும் 2 வாரத்துக்கு சேர்த்து இங்க என்ன சொல்லப்படுகிறது, he sees the degree of devotion. so he sees the அப்படின்னா யாரு, பகவான். பகவான் அது எதை பாக்குறார், டிகிரி ஆஃப் டிவோஷன். நம்ம எந்த பாவத்துல என்ன மாதிரியான பக்தி செய்யறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பகவான் நம்ம பாக்குறாரு. சோ இங்க at the time of offering obeisances to Lord Vishnu, a foolish person chants. ஓகே, இது நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இங்க நம்ம பிக்சர்ல யார பாக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் பகவான் சைத்தன்ய மகாபிரபு. இவங்க ஈஸ்வரபூரி, ஒரு பியூர் டிவோட்டி. சரிங்களா? இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, கிருஷ்ண லீலாமிரதா அப்படிங்கிற ஒரு புக்கை எழுதினார். அதை எழுதிட்டு லார்ட் சைத்தன்யர் கிட்ட கொடுத்து, இதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கிறார்.
அப்பதான் வந்து இந்த இந்த விஷயத்த வந்து லார்ட் சைத்தன்யர் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னு கேக்குறான். At the time of offering obeisance to Lord Vishnu, a foolish person chants Vishnave Vishnaya Nama. This is improper due to faulty grammar. இது வந்து விஷ்ணாய நம அப்படிங்கிறது வந்து improper, அது ப்ராப்பர் கிடையாது. And a learned person chants Vishnave Nama. This is the correct form. So விஷ்ணாய அப்படிங்கிறது தப்பு, விஷ்ணவே அப்படிங்கிறது தான் கரெக்ட். So but both achieve equal piety by their offering of obeisance. எப்படி சொன்னாலுமே சரி, கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் சரி, அப்படி சொன்னவங்களுக்கும் சரி பகவான் அனுகிரகம் பண்றார், இப்படி சொன்னவங்களுக்கும் பகவான் அனுகிரகம் பண்றார். அப்போ எதை பாக்குறார் அப்படின்னு கேட்டா, பிகாஸ் லார்ட் ஸ்ரீ ஜனார்தனா sees the sentiment of the living being. அந்த பக்தர்கள் வந்து எந்த பாவத்தோட எவ்வளவு பக்தியோட சொல்றாங்க அப்படிங்கறதான் பாக்குறாரே ஒழிய அதுல கிராமர் மிஸ்டேக்ஸ், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எல்லாம் பகவான் பாக்குறது இல்ல. இன் அனதர் வேர்ட்ஸ் he sees the degree of devotion. நம்ம எந்த அளவுக்கு நம்ம பக்தி பண்றோம் அப்படிங்கறத அவர் பாக்குறார். இன் வேர்ட்ஸ், so he awards the result accordingly. He does not see one's foolishness or intelligence. ஒருத்தன் வந்து முட்டாளாக இருக்கிறானா இல்லை வந்து அறிவாளியாக இருக்கிறானா அப்படிங்கறதெல்லாம் பகவான் என்னைக்குமே பாக்குறது கிடையாது. அவங்களுடைய பக்தியை மட்டும்தான் வந்து பகவான் வந்து பாக்குறார். சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உச்சரிப்பு, கிராமர் இதெல்லாம் வந்து பகவான் வந்து பொருட்படுத்துவது கிடையாது. சோ அவருக்கு பக்தி மட்டும்தான் அது முக்கியமா பாக்குறார். பகவத்கீதையில சொல்லியிருப்பார் பாத்தீங்களா, ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு பகவானிடம் சரணடைகிறார்களோ அந்த அளவுக்கு நான் வந்து அவங்களுக்கு ரெசிப்ரோகேட் பண்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். லெவல் 1ல நீங்க படிச்சிருப்பீங்க. சோ பக்தர்கள் எந்த அளவு என்னை சரணடைகிறார்களோ அந்த அளவு நான் வந்து ரெசிப்ரோகேட் பண்றேன் அப்படின்னு பகவான் சொன்னதுதான் இங்க வந்து நம்ம பாக்குறோம். இது வந்து ஓகே, the king is worshipped. சரி, பகவானை வந்து எப்படி நம்ம நடக்கணும், எப்படி நம்ம வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, the worship of Krishna should be performed in just the way that the king is worshipping his palace. பேலஸ்ல, ஒரு அரண்மனையில ஒரு ராஜாவை வந்து எப்படியெல்லாம் வந்து போற்றி புகழாரம் செய்வாங்களோ, எப்படியெல்லாம் வணங்குவார்களோ அந்த மாதிரி கிருஷ்ணரை வணங்கணும். So in Vrindavana, there are many hundreds of temples wherein the deity is worshipped exactly like a king. பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன கோயில்கள், பெரிய கோயில்கள்னு கிருஷ்ணர் கோயில்கள் நிறைய இருக்கு. அங்க எல்லா கோயில்களையுமே பகவானை வந்து ஒரு ராஜாவை போல வணங்குவார்கள், ராஜாவை போல அவங்களுக்கு வந்து வழிபாடுகள் செய்வார்கள். இந்த நாரதிய புராணா, it is stated, if a person stays in the Lord's temple even for a few moments, he can surely achieve the transcendental kingdom of God. இந்த மாதிரி ஒரு இடத்துல பக்தி பாவத்தோட ஒரு பக்தன் இருந்தா, கொஞ்சம் ஒரு மொமெண்ட்டுக்கு கூட இருந்தா, ஒரு few moments, ஒரு few seconds, ஒரு few minutesக்கு இருந்தா, அவன் நிச்சயமாக பகவானுடைய அந்த தெய்வீகமான பகவானுடைய அபோட வந்து போய் சேர முடியும் அப்படின்னு வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இது நெக்டர் ஆஃப் டிவோஷன் சாப்டர் 9ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவானை வந்து நம்ம எப்படி பக்தி பண்ணணும், ஒரு ராஜாவை போல, ராஜ மரியாதையோட. ராஜா எங்க போனாலும் சரி, அவர் பேலஸ்ல இருந்தாலும் சரி, இல்ல நகர்வலம் போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, அவருக்கு வந்து எப்படி எல்லாம் உபசாரங்கள் செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. அவங்களுக்கு வந்து என்னென்னலாம் கம்ஃபர்ட் இருக்கோ அத்தனையும் வந்து அவங்களுக்கு செஞ்சு அவங்கள கம்ஃபர்ட்டா வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரிதான் நம்மளும் வந்து பகவானை வந்து வணங்க வேண்டும், நடத்த வேண்டும். சோ அந்த மாதிரி ஒரு பக்தி பாவத்தோட அந்த நம்ம வந்து பக்தி செய்யும் போது நம்மளுக்கு வந்து பகவானுடைய அந்த பக்தி யோகம் நமக்கு கிடைக்கிறது. ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு இல்லறவாசிகள் நம்ம வந்து எப்படி பக்தி செய்ய முடியும், ஒரு ராஜாவை மாதிரி நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டா, எப்படி நடத்தணும் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து பகவான் நம்ம வீட்டுக்கு வரப்போறார் அப்படிங்கிற ஒரு பாவனை வச்சுக்கணும். அப்ப நம்ம வீட்டை வந்து நல்லா சுத்தப்படுத்தி மாப் போட்டு நல்லா நறுமண புகை எல்லாம் வந்து ஏத்தி வச்சு வீட்டை வந்து அவ்வளவு நல்லா வச்சுக்கணும் சுத்தமா. அப்போ வந்து மலர்களால அலங்கரிச்சு அந்த மாதிரி வச்சுக்கணும். அப்போ வந்து இப்ப நம்ம மார்க்கெட் போறோம், பகவானுக்கு நல்ல ஃபுட்டு சமைக்க போறோம் அப்படின்னு. அப்போ மார்க்கெட் போகும்போது நல்ல நல்ல பழங்கள், பெஸ்ட்ன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி காய்கறிகள், பகவானுக்கு என்ன பிடிக்கும்
அப்படிங்கிறத பார்த்து பகவானுக்கு பிடிச்ச காய்கறிகள், பகவானுக்கு பிடித்த மலர்கள், பகவானுக்கு பிடித்த பழங்கள் இதெல்லாமே பெஸ்டா வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து சுத்தமா வந்து அவருக்கு வந்து சமைச்சு அவருக்கு வந்து ஆஃபர் பண்றது, அந்த மலர்களை வச்சு அவருக்கு வந்து அலங்காரம் பண்றது, அந்த மாதிரியாக நம்ம வந்து இல்லறவாசிகள் அந்த மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சு அந்த மாதிரி நம்ம யோசிச்சு யோசிச்சு செய்யும் போது அது வந்து நம்மனால செய்ய முடிஞ்ச பகவானுக்கு செய்ய முடிஞ்ச ராஜ மரியாதை அப்படிங்கிறதா நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மாதிரி நமக்கு செய்யறதுக்கு வந்து ஒரு கஷ்டமும் இல்லை. நமக்கு சமைக்கிறோம், அதையே வந்து பகவானுக்கு அப்படிங்கிற அந்த பாவத்தோட சமைக்கணும். எதை செலக்ட் பண்ணாலும் இது பகவானுக்கு, இது பகவானுக்கு, சோ இதை வந்து நான் பெஸ்டா செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பாவத்தோட நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரணாம், எப்படி வந்து வணங்க வேண்டும். In Naradiya Purana, there is a statement about bowing down and offering respect to the deity. எப்படி கீழே விழுந்து வணங்கி நம்முடைய மரியாதையை வந்து அர்ச்சா விக்கிரகங்களுக்கு செலுத்த வேண்டும் அப்படின்னு நாரதிய புராணம் சொல்லியிருக்கிறது. A person who has once offered respects bowing down before the deity will not come back to this world because he will go directly to the abode of Krishna. யார் வந்து பகவான் முன்னாடி பகவானை பார்த்த உடனே கீழே விழுந்து நம்முடைய அந்த பிரணாம வந்து செலுத்துறோமோ அவங்க வந்து மறுபடியும் இந்த பிறப்பெடுத்து இந்த பௌதீக உலகத்திற்கு வருவதில்லை. அப்படின்னா நான் டெய்லி கோயிலுக்கு போகும்போதெல்லாம் விழுந்து விழுந்துதான் கும்பிடுறேன், அப்ப நான் அடுத்த ஜென்மத்துல நான் வரமாட்டேனா அப்படின்னு கேட்டா நம்ம மனசுக்குள்ள அந்த பியோர் பக்தி இருக்கணும். நமக்கு மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு வந்தது எனக்கு பகவான் கிட்ட ஒரு லிஸ்ட் வச்சுட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு இல்ல. பகவானே எனக்கு பக்தியை கொடு, உன் மேல அன்பை கொடு, உன்னை தவிர நான் எதையுமே நினைக்க கூடாது அப்படிங்கிற அந்த மனசை கொடு அப்படின்னு யார் ஒருத்தர் வந்து உண்மையான அன்போடையும் பக்தியோடையும் பகவான் முன்னாடி விழுந்து வணங்குகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக பகவானுடைய அந்த திருநாட்டை கோலோக விருந்தாவனத்தை அடைவார்கள் அப்படிங்கிறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வந்து செலுத்தும் முறை எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 விதமான முறைகள் இருக்கிறது. ஒண்ணு வந்து தண்டவத் பிரணாம், இன்னொன்னு வந்து பஞ்சாங்க பிரணாம். தண்டவத் பிரணாம் அப்படிங்கிறது வந்து ஒரு குச்சியை இப்படி நிறுத்தி வச்சுட்டு நம்ம கையை எடுத்துட்டோம்னா அந்த குச்சி எப்படி கீழே விழுகும், தடால்னு விழுகும். அந்த மாதிரிதான் தண்டவத் பிரணாம் அப்படிங்கிறாங்க. சோ இது வந்து ஆண்கள் செய்யக்கூடியது. அப்படி ஆண்கள் செய்யும் போது அவங்களுடைய கைகள், ஆர்ம்ஸ், ஃபீட், நீஸ், செஸ்ட், ஹெட், ஐஸ் எல்லாமே தரையிலே விழுந்திருக்கும். அவங்களுடைய மனது, அவங்களுடைய வார்த்தைகள், சொல், செயல், மனம் மூன்றுமே வந்து பகவானை பற்றி நினைக்க வேண்டும். பகவானே இந்த ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிற இந்த பௌதிக வாழ்க்கையை விட்டு நான் வந்து பக்தி செய்யணும், இதுல இருந்து நான் விலகி இருக்கணும் அப்படின்னு மனமும் நம்முடைய சொல்லும் செயலும் எண்ணமும் எல்லாமே வந்து சேர்ந்து கலந்து நம்ம வந்து நம்மளுடைய அந்த நமஸ்காரத்தை வந்து பகவானுக்கு செலுத்தணும். அடுத்து பெண்கள் செய்யக்கூடியது பஞ்சாங்க நமஸ்காரம். ஆர்ம்ஸ், நீஸ், ஹெட், மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ். சோ இந்த எல்லாமே வந்து ஆர்ம், நீஸ், ஹெட் எல்லாம் கீழே தரையில விழுந்து வணங்கிருக்கணும். நம்மளுடைய மனதையும் நம்முடைய வாக்கு, சொல், செயல் இதெல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிச்சிருக்கணும். அடுத்தது முத்ரா. இந்த முத்திரை, இந்த முத்திரையை வந்து நம்ம கை ரெண்டையுமே கூப்பி வணங்கி நம்ம வந்து யாரையாவது பார்த்து ஹரே கிருஷ்ணா சொல்லும் போது இந்த மாதிரியான முத்திரையோட செய்யணும். இது சில சமயங்கள்ல ஒரு கையில வேறொரு பொருள் இருக்கு அப்படிங்கும் போது ஒத்த கையில வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே நமஸ்காரம் செய்யும் முறைகள். அடுத்தது டிரான்ஸ்கிரஷன்ஸ் டு அவாய்ட். ஆஃபரிங் பண்ணும்போது எதையெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டோன்ட் ஆஃபர் லார்ட் when Lord is resting. அதாவது பகவானுக்கு வந்து தர போட்டுட்டாங்க, பகவான் இப்ப வந்து ரெஸ்ட்ல இருக்கிறார் அப்படின்னா நம்ம போய் பகவானை வணங்க கூடாது. அதே மாதிரி சர்க்கம்ப்ளேட் பண்ணக்கூடாது, சுத்தி வரக்கூடாது. திருமஞ்சனம் நடக்கும் போதும் நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சோ இந்த சமயங்கள்ல நம்ம வணங்கக்கூடாது, நம்ம அது முடியற வரைக்கும் காத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது இந்த விக்கிரகங்கள் வந்து விக்கிரகங்களை பார்க்கும்போது
இது வந்து மெட்டீரியல்ல பண்ணது தானே, இங்க இருக்கிற மண்ணு, இங்க இருக்கிற பொருள்கள், இந்த பூமியிலிருந்து கிடைத்த பொருள்கள்னால பண்ணப்பட்டது தானே, இத வந்து எப்படி ஒரு பகவானாக வந்து நினைக்கிறது? நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட இந்த அயத்திஸ்ட் வந்து நம்ம கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆனா பகவான் இந்த கலிகாலத்துல அச்சா விக்கிரகமாக நம்மோடு இருக்கிறார். சோ அவருடைய சக்திகள் எல்லாமே இந்த அச்சா விக்கிரகத்துக்குள்ள இருக்கு. சோ அதனால இவர் வந்து அச்சா விக்கிரகம் வேற கிடையாது, பகவான் வேற கிடையாது, இருவரும் ஒன்றே அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். சரி, அப்படி விழுந்து கும்பிடும் போது நம்ம எந்த டைரக்ஷன்ல விழுந்து கும்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்கான் டெம்பிள்க்கெல்லாம் நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா, பகவான் இப்படி இருக்கிறாரு, நம்ம வந்து பகவானை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம முதுகு பின்னாடி வந்து ஸ்ரீல பிரபுபாதாவுடைய அந்த விக்கிரகம் இருக்கும். அப்போ நம்ம கிருஷ்ணரை பார்த்து விழுந்து வணங்கும் போது நம்முடைய கால்கள் வந்து ஸ்ரீல பிரபுபாதாவை நோக்கி இருக்கும். அதனால அப்படி விழுந்து வணங்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு சைடா தான் விழுந்து வணங்கணும். இல்லைன்னா நம்மளுடைய முதுகும் கால்களும் சில பிரபுபாதாவை நோக்கி இருக்கும். இதேதான் பெருமாள் கோயில்ல கூட கருடாழ்வார் இருப்பாரு இல்லைங்களா, பெருமாளுக்கு எதிர்த்தாப்புல. சோ அந்த மாதிரி நம்ம வந்து கருடாழ்வாருக்கும் பெருமாளுக்கும் நடுவுல விழுந்து வணங்க கூடாது. துவஜஸ்தம்பம் எங்க இருக்குதோ அந்த இடத்துலதான் விழுந்து வணங்கணும். அது சைடா தான் விழுந்து வணங்கணும், நேரா விழுந்து வணங்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். சோ இது எல்லாமே வந்து எங்க சொல்லப்பட்டிருக்கிறது, இதுக்கு ரெஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னா, ஆமா, ஹரிபக்தி சுதோதயா அப்படிங்கிற அந்த ஸ்கிரிப்சர்ல இருக்கிறது. When a devotee falls down to the ground to offer obeisances to Vishnu, all the sins in his body also fall down. சோ இது விழுந்து வணங்குறதுனால நம்மளுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பாவங்கள், நம்ம எத்தனையோ ஜென்மங்கள், பகூனாம் ஜென்மனாம் அந்தே, எத்தனையோ ஜென்மங்கள் சேர்த்து வைத்த பாவங்களும் வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்துருதுன்னா என்ன அர்த்தம்? அது எல்லாமே வந்து தீயில் பட்ட தூசியாக எரிந்து சாம்பலாகிறது and become destroyed, அழிக்கப்பட்டு விடுகிறது. When he gets up, he becomes free from all sins. விழுந்து வணங்கி எழும்போது அவருடைய நம்மளுடைய அந்த பாவங்கள் எல்லாம் விளக்கப்பட்டு நம்ம இப்ப வந்து ஃப்ரீயா இருக்கிறோம். அந்த பாவங்களிலிருந்து நாம் வந்து சுதந்திரமானவர்களாக இருக்கிறோம், தூய்மையானவர்களாக இருக்கிறோம். பாருங்க ஸ்ரீல பிரபுபாதா எப்படி வந்து தண்டவத் பிரணாம் பண்றாரு அப்படின்ட்டு. So temple room etiquette. Even a person who has never been able to give in charity, தானம் பண்ண முடியல, who has never been able to perform a great sacrifice, எந்த சாக்ரிஃபைஸும் பண்ண முடியல ஒரு தன்னால, who has never been able to study the Vedas, வேதங்களை கற்றுக்கொள்ள முடியவில்லை, who has never been able to worship the Lord. நிறைய பேருக்கு இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால பகவானை வந்து வணங்கும் அந்த சான்ஸ் வந்து இல்லாம இருக்கலாம். Or in other words, even one who has never done any pious activities, சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அந்த செயல்களை வந்து செய்ய முடியாமல் ஒருத்தருக்கு போயிருக்கலாம். pious activities வந்து செய்ய முடியாம போயிருக்கலாம். will become eligible to end. அப்படி இருக்கிறவங்க கூட பகவானுடைய அந்த கிங்டம் கோலோக பிருந்தாவனத்துக்கு போகிறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்ன பண்ணி இருக்கணும்? If he simply drinks the charanamrita which he is kept in the temple, பகவானுடைய அந்த தீர்த்தம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதை வந்து பருகியவர்கள் வந்து பகவானுடைய அபோட வந்து போய் சேர முடியும். மேல இருக்கிற எந்த இதுவும் செய்யலைனாலும் பரவாயில்ல, அந்த சரணாமிரதத்தை மட்டும் பக்தியோடையும் அன்போடையும் வாங்கி அவர்கள் வந்து பருகி இருந்தால் அவங்க மேலே சொன்ன எதுவுமே செய்யலைனா கூட பரவாயில்ல, they are eligible to enter into பகவான்ஸ் abode அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, பெருமாள் கோயிலுக்கு போகும்போது எல்லாம் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. நம்ம வந்து அதை வாங்கி ரொம்ப பவ்யமா கண்ணுல ஒத்திக்கிட்டு நம்ம அதை குடிப்போம். எங்கேயுமே வந்து அதை வேஸ்ட் பண்ணிட மாட்டோம், தூக்கி அப்படி இப்படி போட்டுட மாட்டோம். சோ அந்த மாதிரிதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது வந்து ஸ்கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது நெக்டர் ஆஃப் டிவோஷன் சாப்டர் 9லயும் இருக்கு. அடுத்தது Lord Brahma tells Narada, my dear Narada, anyone who puts on his neck the flower garland which was formerly used by Krishna becomes relieved from all diseases and reactions to sinful activities, and gradually he is liberated from the contamination of the matter. So பகவானுக்கு அணிவிக்கப்பட்ட மாலைகளை நம்ம அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நோய்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டு விடுகிறது. And the reactions to sinful activities, நம்முடைய பாவங்கள் எல்லாம் நம் கழுவப்பட்டு விடுகிறது.
மெல்ல மெல்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த களங்கங்கள் மனதிலே இருக்கின்ற அந்த கண்டாமினேஷன்ஸ் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுகிறோம் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதனால? பகவான் அணிந்த மலர் மாலையை நாம் அணிந்து கொள்வதனால. சோ நம்முடைய பாவங்கள் நீங்குகிறது. If someone sees the face of the Lord while Arati is going on, he can be relieved of all sinful reactions coming from many, many thousands of millions of years past. He is even excused from the killing of a Brahmana or similar prohibited activities. So, பகவானுக்கு ஆரத்தி காமிக்கும் போது, பகவானை வந்து நம்ம பார்த்து நம்ம வந்து வணங்கும் போது நம்முடைய எல்லாமே சொல், செயல், மனது எல்லாமே ஒருமித்து அந்த பக்தி பாவத்தோட பகவானை வந்து ஆரத்தி பண்றாங்க அப்படின்னா நம்ம வணங்கும் போது என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டா, அவருடைய அந்த பாதத்திலிருந்து காமிப்பாங்க இல்லைங்களா ஆரத்தி. அவருடைய அந்த பாத கமலங்களில் இருந்து நாபி கமலத்துக்கு வந்து, முழங்காலுக்கு வந்து, நாபி கமலத்துக்கு வந்து, செஸ்டுக்கு வந்து, கடைசியில முகத்துக்கு காமிப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து கோயிலுக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, கண்ணை மூடிடக்கூடாது. நம்ம அவருடைய அழகை, அவருடைய அந்த தரிசனத்தை அந்த பாத கமலங்களிலிருந்து ஆரம்பித்து நம்ம பார்க்கணும். அது ஆரத்தியின் போது நம்ம பார்க்கும் போது நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் நம்ம சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த பாவங்கள் எல்லாம் வந்து நம்மை விட்டு நீங்குகிறது. சோ அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு பிராமணரை கொன்ற தோஷம் கூட நீங்குகிறது, பிரம்மஹத்தி தோஷம். அந்த தோஷம் கூட நம்மளை வந்து விட்டு நீங்குகிறது. அதே மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடாத செயல்கள் ஏதாவது செய்திருந்தா, அதன் மூலம் நமக்கு வந்து பாவங்கள் சேர்ந்திருந்தா, அதையும் கூட வந்து பகவான் வந்து தீயிலே பட்ட தூசியாக எரித்து சாம்பலாக்கி விடுகிறார் அவருடைய ஆரத்தியை மனமுருக பார்க்கும்போது, பக்தியோட பார்க்கும்போது. இது வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல சாப்டர் 9ல ஸ்கந்த புராணத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. 2. அடுத்தது டெம்பிள் ரூம் எக்யூப்ல இன்னும் கொஞ்சம் இருக்கு. Any devotee coming into the temple should always offer something to the deity. நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம ஏதாவது ஒண்ணு பகவானுக்கு வாங்கிட்டு போகணும், எடுத்துட்டு போகணும் வீட்டுல இருந்து. நல்ல பழங்களாக இருக்கலாம், ஃப்ரூட்ஸ், ஃப்ளவர்ஸ், இன்சென்ஸ், சோ அகர்பத்தி, இந்த மாதிரி ஏதாவது என்ன. ஏன்னா எல்லாமே வந்து பகவான் கொடுத்தது இல்லைங்களா, என்னோடது அப்படின்னு எதுவுமே இல்லை, எல்லாமே பகவானுடைய சொத்து. சோ அவர் நம்ம எப்பவுமே அப்படித்தானே போவோம். யாராவது ஒரு வீட்டுக்கு போறோம், விசிட் பண்ண போறோம், இல்ல யாராவது பெரியவங்களோ யார பார்க்க போனாலுமே நம்ம ஏதாவது ஒரு கையில கண்டிப்பா கொண்டு போற பழக்கம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு. அப்போ இந்த பகவான் நம்ம இந்த உலகத்தையே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன். சோ அவரை பார்க்க போகும்போது கண்டிப்பா வெறுங்கையோட போகக்கூடாது, ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து எடுத்துட்டு தான் போகணும். One cannot offer anything in cash, something else must be offered. So in India, the system is that all the ladies and gentlemen who come into the morning to visit the temple bring so many things. நம்ம நிறைய கொண்டு போவோம் இல்லைங்களா, ஒரு தட்டுல நம்ம என்ன பண்ணுவோம், பழங்கள், பூக்கள், இல்ல வீட்டுல செஞ்ச ஸ்வீட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு தான் போவோம். So even one morsel of rice or one morsel of flour can be offered. இன்னும் நார்த்ல வந்து சில பேர் வந்து ரைஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க, அடுத்தது வந்து கோதுமை மாவு கொண்டு போய் கொடுப்பாங்க. So even a flower, a little fruit, a little water, whatever is possible must be offered. பகவானுக்கு ஏதோ ஒரு பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா. சோ ஒரு டம்ளர் தண்ணியோ, ஒரு சின்ன பூவோ, பழமோ, ஒரு இலையோ, ஏதாவது ஒண்ணு எனக்கு அன்போடையும் பக்தியோடையும் கொடு. நீ தட்டுல விதவிதமா செஞ்சு கொண்டு வந்து எனக்கு ஆஃபர் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறார் பகவான். எவ்வளவு எளிமையானவரா இருக்கிறார் பாருங்க. சோ இது வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் சாப்டர் 9ல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஏன் நம்ம கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போறதுனால என்ன அப்படின்னு கேட்டா, கோயிலுக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய எல்லா சென்சஸுமே என்கேஜா வச்சிருப்போம், என்கேஜ்டா ஆகுது. நம்முடைய கண்கள் வந்து பகவானை பார்க்கிறது, அவருடைய அழகை ரசிக்கிறது. அப்போ அங்க என்ன எப்படி இருக்கு, பூ, துளசி, ஊதுபத்தி, சாம்பிராணி, இந்த மாதிரி ஒரு தெய்வீக மனம் கமழ்கிறது. அந்த அந்த வாசனை வந்து நாம் நுகர்கிறோம். சோ நம்முடைய சென்சஸ் எப்படி எல்லாம் என்கேஜ்டா இருக்குன்னு பாருங்க. சோ அது வந்து நம்மள வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய கண்டாமினேஷன்ஸ் வந்து நம்மளுடைய மனதிலே இருந்து விளக்குகிறது. இப்ப வந்து ஸ்லோகம் சொல்றோம், பிரேயர்ஸ், நம்மளுடைய வாய் வந்து பகவானை பற்றி ஸ்லோகங்கள் சொல்கிறது. சோ அப்போ அந்த ஸ்லோகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அது நம்முடைய நாக்கின் ஆபரணங்கள்.
சோ ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு மகா மந்திரத்தை நான் சொல்லேன்னா அந்த மகா மந்திரம் இந்த நாக்கினுடைய ஆபரணம். சோ இப்ப கைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, கைகள் பகவானை வந்து இரு கை கூப்பி வணங்குகிறது. சோ ஆரத்தி பண்ணும்போது அடுத்து நம்முடைய கால்கள் என்ன பண்ணுது, பகவானுடைய அந்த திருத்தலத்தை சுற்றி வருகிறது, சர்க்கம்ப்ளேட் பண்ண வருகிறது. அப்புறம் கை நமஸ்காரம் பண்ணுகிறது. மனம் என்ன பண்ணுறது, சரணாகதி. சோ பகவானை வந்து சரணடைகிறது. அந்த சரணாகதி பாவத்திலே வந்து நம்ம வந்து பகவானிடம் சரணடைகிறோம். இப்படி நம்மளுடைய எல்லா சென்சஸுமே என்கேஜ்டா இருக்கிற ஒரே இடம் எங்க, அது டெம்பிள் தான். அதனாலதான் நம்ம வந்து கோயிலுக்கு போறோம். அங்க போய் உட்கார்ந்துட்டு நம்ம வந்து வேற ஊர்க்கதைகள் பேசக்கூடாது. நம்மளுடைய மனது, நம்முடைய எல்லா புலன்களுமே பகவான் மேல போக்கஸ்டா இருக்கணும். அவரை பற்றி மட்டுமே பேசணும். அவரை பற்றிய சத்சங்கம் அங்க இருந்தா அங்க வந்து ஏதாவது பஜன் பண்ணிட்டு இருந்தா கேட்கணும். இல்ல வந்து ஏதாவது லெக்சர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கேட்கணும். சோ அப்ப வந்து நமக்கும் பகவானுக்கும் ஒரு பாண்டிங் ஏற்படுகிறது. சோ எந்த ஒரு மெட்டீரியல் விஷயத்துக்காக பகவான் கிட்ட போய் வேண்டவே கூடாது. சோ நம்ம வந்து சோல், பகவான் சூப்பர் சோல். நமக்கும் அவருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கிற ஒரு இடம் தான் வந்து டெம்பிள். சோ அது அந்த எண்ணத்துல மட்டும்தான் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போனோம். சோ அப்ப பகவானை வந்து எப்படி திருப்தி பண்றது அப்படிங்கிறதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கமாக இருக்க வேண்டும். பகவானை வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஒரு குழந்தைய நம்ம பார்த்துப்போம். நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் இல்லைன்னா கூட, நமக்கு இல்லைன்னா கூட நம்ம குழந்தைக்கு அதை வந்து வாங்கி தருவோம். அவனை வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே வச்சிருக்க விரும்புவோம். அந்த மாதிரிதான் பகவானையும் நாம் நடத்த வேண்டும். நம்மளுக்கு தாசிய அந்த அந்த அடிமை, நம்ம வந்து பகவானுக்கு வந்து ஒரு சர்வைட்டர். சோ நம்ம வந்து பகவானுக்கு சேவை செய்யும் தொண்டர்கள். அந்த மாதிரி ஒரு அம்மா அப்பா, சர்வெண்ட் மேட் அப்படின்னா நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டுல வந்து நம்மளுடைய ஹெல்ப்புக்காக சர்வெண்ட்ஸ் வச்சிருப்போம். அந்த மாதிரி நான் சொல்லல. எப்படி வந்து ஒரு அம்மா அப்பா தன்னுடைய குழந்தைக்கு சேவை செய்கிறார்களோ அந்த மாதிரியான ஒரு பாவனையில பகவான ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு, அந்த பாவனை வந்து நமக்கு இருக்கணும். இதுதான் வந்து பகவான் வந்து விரும்புறதும் கூட. சோ இதுதான் வந்து இன்னைக்கோட லெசன்ஸ். இன்னைக்கு ஃபார்மல் வென்யூஸ்ல பாதிய முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வெட்னஸ்டே மீதி பாதிய நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் விட்டு வெளியில போக தோணல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.